ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃப்ரெண்ட் பாலாஜி பேசுகிறேன். இன்னைக்கு டிவி மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். டிவி மெயின்டெனன்ஸில் ஃபஸ்ட்டு பின்னாடி டஸ்ட் இல்லாத மாதிரி பெயிண்டிங் ப்ரஷ் வச்சு தொடச்சிருங்க. பின்னாடி பக்கம் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இதை மாதிரி காட்டன், ரெகுலராக யூஸ் பண்ணுற காட்டன், அந்த காட்டன் யூஸ் பண்ணி சாஃப்டாக க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதை மாதிரி ஒயிட் டாட்ஸ் எதுனாச்சும் இருந்துச்சுன்னா அது போயிடும். அதை தவிர டஸ்ட் எதுனாச்சும் இருந்துச்சுனாலும் அது மாதிரி போயிடும். உங்களுக்கு பிக்சர் வந்துட்டு கிளியராக இருக்கும். இதனால ஸ்டாட்டிக் ஃபோர்ஸஸ் எதுனாச்சும் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இது பண்ணுறதுக்கு முன்னாடி டிவி மெயின்ஸ் ஆஃப் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. வெட் டிஷ்யூ, ஃபேஷியல் டிஷ்யூ, வெட் டிஷ்யூ, ட்ரை டிஷ்யூ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெட் டிஷ்யூ யூஸ் பண்ணும்போது வெட் டிஷ்யூ யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை டிஷ்யூ யூஸ் பண்ணுறது மச் பெட்டர். சரிங்களா? இன்ஃபேக்ட் wet tissue will give you a better clean. Thank you. இந்த சஜஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.